காபடி வச்சுட்டு போற அளவுக்கு என்னதாங்க ப்ராப்ளம்? எதுக்கு இந்த காபடி வச்சு விடுறாங்கன்னே தெரிலங்க. நான் மாதவரத்துலேருந்து நம்ம வீடியோஸ்லாம் பார்த்து கஸ்டமர் கால் பண்ணியிருந்தாங்க. நான் ஒரு 1 வீக்கா வந்து ஆஃபீஸ் வந்து நான் க்ளோஸ் பண்ணி வச்சிருந்தேன். ஒரு எமர்ஜென்சியா வெளிய போயிருந்தேன். இப்போ சடனா வந்து நான் ஏசி ஆன் பண்ணா சுத்தமா கூலிங் வர மாட்டேங்குது. கொஞ்சம் எண்ண வந்து பார்த்தோம்னு கேட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு கஸ்டமர் லொகேஷன் டேரக்ட்டா சைட்டுக்கு போயிட்டேங்க. சைட்ல போயிட்டு ஏசி ஆன் பண்ணிட்டு செக் பண்ணி பார்த்தா மிஷின்ல வந்து சுத்தமா கூலிங்கே வரல. அவுட்புட் போதான்னு பார்த்தா அவுட்புட் போதுங்க. சரி அவுட்டோர்ல போயிட்டு கம்ப்ரஸர்லாம் இருந்தா தான் செக் பண்ணலாம்னு சொல்லிட்டு அவுட்டோர்ல போனா காப்படிக்கு பார்த்தீங்கன்னா, கிளாம்ப் வச்சு வச்சிருக்காங்க. அத உடைச்சு இது பண்ணியிருக்காங்க. காப்படி ஃபுல்லா உடைச்சு டேமேஜ் பண்ணி வச்சிருக்காங்க. அதில வந்து கேஸ் ஃபுல்லா வெளிய போயிட்டுருக்குங்க. கஸ்டமர்ட்ட சொன்னது கேஸ் ஃபுல்லா வெளிய போயிட்டுருக்கு சார். அது வெல்ட் பண்ணிட்டு நம்ம ஃப்ரெஷ்ஷா கேஸ் ஏத்தலாம் சார் சொன்னோம். கஸ்டமர் வெல்டிங்லாம் பண்ணதால காப்படி வந்து புதுசா மாத்திருன்னாங்க. நம்மளும் 3 மீட்டர் கிட் வாங்கிட்டு வந்துட்டேங்க. கிட் வாங்கிட்டு ஈர் ட்ராப் வச்சுட்டு 2 பக்கம் ஃப்ளார்லாம் டைட் பண்ணிட்டேங்க. ஃப்ளார்லாம் டைட் பண்ணிட்டு லீக்கேஜ்லாம் பார்த்தோம். லீக்கேஜ்லாம் எதுவுமே இல்ல. சரி கையோட ஒரு 10 நிமிஷம் வேகமா போட்டு நம்மளும் ஏசி ஆன் பண்ணுங்க. ஏசி ஆன் பண்ணிட்டு கேஸ்லாம் ஏத்த ஆரம்பிச்சுடுங்க. கேஸ் எல்லாம் ஏத்திட்டு கூலிங் எல்லாம் செக் பண்ணோம். கூலிங் எல்லாம் ஃபிட்டா இருந்ததுங்க. இது போல சர்வீஸ் வேணா கீழ நம்பருக்கு மறக்காம கான்டாக்ட் பண்ணுங்க. மறக்காம சேனல ஃபாலோ பண்ணிக்கங்க.